Hello everyone, welcome to Premistyle. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா எங்கள் சிட்டியை தான். எப்படி அப்படின்னாக்க நான் வந்து இங்கே கோர்ட்டுக்கு வந்திருந்தேன். கோர்ட்டுனா கேஸ் அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. இது வந்து ஜஸ்ட் ஒரு டியூட்டி. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் கென்ட் கவுனி கோர்ட் ஹவுஸ். ஸோ இங்கே ஒரு இதுக்காக நான் வந்திருந்தேன். ஸோ அதை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. அப்படி சிட்டியை மட்டும் பாருங்கள். நான் இங்கே எதுக்காக வந்தேன் என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்ல முடியாது, அது சொல்லவும் கூடாது. ஸோ அப்படியே பாருங்கள். ஸோ இதுதாங்க அந்த பில்டிங்கோட மேலே 6th ஃப்ளோர்லேருந்து எடுக்கிறேன். இங்கே வந்து கோர்ட் ஹவுஸ் அப்படின்னாக்க உள்ளுக்குள்ளே வந்து நிறைய கோர்ட் ரூம்ஸ் இருக்கும். ஸோ அதனால் நான் போக வேண்டிய இடம் வந்து 6th ஃப்ளோரில் இருந்துச்சு. ஸோ 6th ஃப்ளோர்லேருந்து எங்கள் சிட்டி வியூ இதுதாங்க. பாருங்கள், நல்லா இருக்குது இல்லைங்களா? ஒரு ரொம்ப காமாக இருக்கும். சிட்டியிலக்க உங்களுக்கு வந்து நிறைய பஸ்ஸு லாரி அது இது போய்கிட்டு ஜனங்க ரொம்ப நடமாடிக்கிட்டு அப்படிலாம் இருக்காது. கொரோனா வைரஸ்ன்ட்டு இல்லை, வைரஸ் இருக்கிறதுனால தானா அப்படின்லாம் இல்லை. எப்பயுமே சிட்டி வந்து இப்படி தான் இருக்கும். ஈவினிங்கில் வந்து கொஞ்சம் க்ரௌடடாக இருக்கும், ஏன்னா நிறைய ரெஸ்டாரண்ட்டுக்கு மக்கள் வருவாங்க. இப்போ நான் இங்கே எதுக்கு வந்தேன் அப்படின்னா, இங்கே வந்து ஒரு சிட்டிசனுக்கும் ஜெரி டியூட்டின்னு ஒன்று இருக்கும். ஸோ அதுக்காக வந்தேன். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஜெரி டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்கேன். ஸோ அப்படியே பேசிக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஜூரி டியூட்டின்றது வந்து ஒரு சிட்டிசனோட ரெஸ்பான்சிபிலிட்டி. இது எல்லாருக்கும் இருக்குமானா எல்லாருக்கும் வராது. ஏதோ ஒரு 1000 பீப்புளில் 1 அந்த மாதிரிக்கு இது பண்ணுவாங்க. இது வந்து இட் இஸ் அன் ஆர்டர். கவர்மெண்ட் வந்து நம்மளுக்கு ஆர்டர் போடுவாங்க. அப்போ அவங்க சொல்கிற டேட்டில் நம்ம போய் தான் ஆகணும். 1 வீக் இருக்கும் யூஸ்வலாக. ஸோ அந்த மாதிரி தான். உங்களுக்கு மோர் எக்ஸ்ப்ளனேஷன் வேணும் அப்படின்னா JURY ஜெரி டியூட்டி அது என்னன்னு சொல்லி நீங்கள் ஆன்லைனில் அடித்து பாருங்கள். இந்த ஆர்டர் நம்மளுக்கு லெட்டர் மூலமாக வந்து அந்த டேட்டில் அவங்க சொன்ன டேட்டில் நம்ம போகலை அப்படின்னா நம்மளை வீட்டுக்கே வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு நம்மளுக்கு வேலையாக இருந்தால் கூட எம்ப்ளாயர்ஸ் வந்து நம்மளை ரிலீவ் பண்ணி தான் ஆகணும். இப்போ அப்படியே கொஞ்சம் சிட்டியை பார்த்துட்டே போகலாம். பாருங்கள், அதெல்லாம் ஸ்டாப் லைட்டு எவ்வளோ இதாக இருக்குது. அந்த எல்லோ கலரில் ஒரு இது மாதிரி தெரியுது இல்லைங்களா அந்த சைடில், அது வந்து ஃபயர் ஹைட்ரண்ட். அதாவது சிட்டியில் எங்கேயாவது ஃபயர் இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல வந்து பைப்பை கனெக்ட் பண்ணி ஸ்ப்ரே பண்ணுறது அது. ஸோ அதுதான். இது பார்த்திங்கன்னா அப்படியே நடந்து வரும்போது இங்கே கிராண்ட் ரேபிட்ஸ் இந்த கம்யூனிட்டி காலேஜ் இருக்கும். இது வந்து ஸ்டேட்டோட இன்ஸ்டேட் லோக்கல் காலேஜ். இங்கே வந்து ப்ரைவேட் காலேஜை விட கம்யூனிட்டி காலேஜஸில் வந்து உங்களுக்கு ஃபீஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது இப்போ ப்ரைவேட்ஸில் வந்து ஒரு கிளாஸ்க்கு நீங்கள் $500 கட்டுறீங்க அப்படின்னாக்க இங்கே வந்து ஏறக்குறைய ஒரு $250-300 இருக்கும் ஒரு கிளாஸ், ஒரு 3 credit or 4 credit கிளாஸ். இதுவும் ஒரு நல்ல ப்ரோக்ராம். பட் பிள்ளைங்க வந்து ஸ்மார்ட்டாக இருக்கணும். இங்கே வந்து ஸ்மார்ட்டாக இருந்து புத்திசாலித்தனமாக படிக்கணும். இந்த வருஷம் தான் அனௌன்ஸ் பண்ணாங்க கம்யூனிட்டி காலேஜில் இந்த லோக்கல் கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ எங்கள் சிட்டியை விட்டு வெளியில் வந்தாச்சு. அன்னைக்கு சாயங்காலம் இது வந்து நானும் என் பசங்களும் வெளியில் போனோம். அது வந்து நான் வந்து கயாக் பண்ணிகிட்டு இருந்தேன் லேக்கில். இது ஒரு நல்ல ஆக்டிவிட்டிங்க, ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஆக்டிவிட்டியும் கூட. ஸோ அன்னைக்கு வந்து மாம் அண்ட் சன்ஸ் ட்ரிப் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எங்கள் ஊர்லேயே ஒரு 30 minutesல ஒரு லேக் இருக்குது. ஸோ அதுக்கு போயிருந்தோம். அப்புறம் போயிட்டு நான் ஜஸ்ட்டு ஒரு தனியாக கொஞ்சம் நேரம் கயாக் பண்ணிவிட்டு வந்து சின்ன பையனை வந்து அதே கயாக்கில் முன்னால் உட்கார வச்சுட்டு நான் பின்னால் இருந்தேன். பெரியவன் வந்து பேடல் போர்டிங் பண்ணிகிட்டு இருந்தான். இது வந்து இப்போ நான் இருக்கிற கயாக்கை வந்து டேண்டம் கயாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து 2 seated. ஸோ டேண்டம் கயாக்கில் நான் இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பசங்களுக்கு வந்து நடு லேக்கில் நான் வந்து லஞ்செலாம் கட்டிட்டு போயிடுவேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பசங்களை வந்து நடு லேக்கில் உட்கார வச்சுட்டு சாண்ட்விச் 2 பேரும் சாப்பிட்டுட்ருக்கானுங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது எங்களுக்கு இந்த லேக் சைட்லேயோ இல்லை இந்த மாதிரி ஏதாவது லேக்கில் பண்ணும்போதோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஆசைன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி பசங்களோட இது பண்ணுறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதான் தம்பிங்க பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அவன் பெரியவன் வந்து அப்படியே பேடல் போர்ட்லேயே அப்படியே உக்காந்து அவன் சாப்பிட்டுட்ருக்கான். சின்னவன் எனக்கு முன்னால் உக்காந்துட்டு இது பண்ணிகிட்டு இருக்கான். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தம்பி வந்து சின்னவனுக்கு வந்து பேடல் போர்டிங் வந்து கற்றுக் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவனை இது பண்ணான்.
அவனுக்கு வந்து சின்னவனுக்கு வந்து தண்ணி ஆக்டிவிட்டீஸ்லாம் கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ண பார்ப்பான், நல்லா அவனுக்கு பிடிக்கும். ஸோ பெரியவன் வந்து சம்ஹவ் அவனுக்கு வந்து இதை கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் ஷோரில் போய் ஒரு இடத்துல இது பண்ணி ஸ்டாப் பண்ணி இது பண்ணான். ஓரளவு பேலன்ஸ் பண்ணனா, பட் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது எல்லாருமே கீழே உளுந்து எழுந்திரிப்போம். ஸோ ஹீ வாசன் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் தேட். தம்பியும் அப்படி தான் கீழே உளுந்தான் தண்ணியில். பட் அவனுக்கு ஃபஸ்ட்டு கீழே உளுந்துருவனே அப்படின்னு சொன்னான். பட் நான் சொன்னேன், இட் இஸ் ஜஸ்ட் லைக் ஜம்பிங் இன் த வாட்டர். அவன் வந்து தண்ணியில் குதிக்கிறதெல்லாம் நல்லா பண்ணுவான் சின்னவன். ஸோ இட்ஸ் ஜஸ்ட் லைக் ஜம்பிங் இன் த வாட்டர் ஜெய்சன் அப்படின்னு. அப்புறம் உடனே அவன் தானாக பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஆனால் இன்னும் பேலன்சிங் வந்து அவனுக்கு இன்னும் சரியாக வரல. பட் வந்துட்டோம், அவன் நல்லா இது பண்ணிடுவான்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்க, அவன் இது பண்ணாதான் அது கொஞ்சம் அப்படி பேலன்ஸ் பண்ணி அப்படியே போக ஆரம்பிச்சிட்டான். ஸோ அதுதான். Yes, you are. இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கயாக்கில் உட்காந்து தான் பிள்ளைங்கள வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் தம்பி வந்து கொஞ்ச நேரம் அவனுக்கு அங்கேயே இருந்து அவனுக்கு எப்படி பேலன்ஸ் பண்ணுறது, இன்னும் என்ன பண்ணோம் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தான். ஆனால் சின்னவன் ரொம்ப சொகுசாக இருக்க பார்த்துட்டான் பார்த்துக்குங்க. அவன் பேடல் போட்டில் படுத்துக்கிட்டு நல்லா கிண்டல் பண்ணிக்கிட்டு ரொம்ப இதாக இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். பின்னால் உக்காந்துக்கிட்டு பெரியவனை பேலன்ஸ் பண்ணி அப்படி போகிறது, அந்த மாதிரிலாம் கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணான். பட் வந்து இப்படியெல்லாம் பழகினா தான் பிள்ளைங்களுக்கு வந்து அந்த இது வரும்னு வச்சுக்கோங்களேன். இந்த பேடல் போர்டிங் அப்படின்றது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு பேலன்ஸ் வேணுங்க. பேலன்ஸ் இல்லைன்னா இது வந்து இது பண்ண முடியாது. நான் வந்து ஃபஸ்ட்டில் ட்ரை பண்ணி ஒரு எத்தனை முறை நான் கீழே விழுந்து எந்திரிச்சு தான் இப்போ தான் கொஞ்ச நாளாக தான் என்னால் வந்து ஓரளவு அதில் போக முடியுது. அதுக்கு முன்னால் நான் போன வருஷம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதாவது பேலன்ஸ் பண்ணி நின்றுடுவேன், பட் கொஞ்சம் வேவ்ஸ் வந்துச்சுன்னா என்னால் வந்து தாக்கு பிடிக்கவே முடியாது. அதனால தான் சின்னவனை வந்து பெரியவன்கிட்ட விட்டு அவனுக்கு கொஞ்சம் நல்லா கற்றுக் கொடுறா அப்படின்னு சொல்லி அவனுங்களுக்காக உக்காந்துக்கிட்டு காயாக்கில் நானும் உக்காந்துட்டு பார்த்துட்ருக்கேன் அவனுங்கள. பட் ஓரளவு பரவாயில்ல, அவன் சின்னவனும் கொஞ்சம் கற்றுக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன். இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, இப்போ குழந்தைங்களுக்கு வந்து ஒரு சில ஆக்டிவிட்டீஸ்லாம் வரல அப்படின்னா அதோட விட்டுறாதீங்க. அது கொஞ்சம் அப்படியே ட்ரை பண்ணுங்கள், பிள்ளைங்க பிடிச்சிருவாங்க. ஸோ அவ்வளோதான். எனக்கு வந்து என் பிள்ளைங்களோட அந்த ஸ்கில்ஸில் வந்து கொஞ்சம் கான்ஃபிடென்ட் அதிகம். பிகாஸ் ஐ எம் ஏபிள் டு லேர்ன் அண்ட் மை திங் இஸ் தே கேன் லேர்ன் ஆல்சோ. அந்த மாதிரி நான் அப்புறம் இன்னொன்று நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்க கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது கரெக்டு தான். ஆனால் வந்து நம்ம குழந்தை கற்றுக்கிட்டு அதுதான் டாப்பில் இருக்கணும், நம்ம பிள்ளைய தான் எல்லாம் இது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது தான் தப்பு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிள்ளைக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கணும், பிள்ளைங்க டேலண்ட்டாக இருக்கணும்னு நம்ம நினச்சி நம்ம கற்றுக் கொடுக்கணுமே ஒழிய, நம்ம பிள்ளை வந்து எல்லா பிள்ளையை விட நம்ம பிள்ளை மேலே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாதுங்க. அது வந்து ரொம்ப இது. ஏன்னா வந்துட்டு இது வந்து ஃபஸ்ட் மார்க் செகண்ட் மார்க் எடுக்கிறது கிடையாது. இதெல்லாம் வந்து லைஃப் ஸ்கில். இதெல்லாம் வந்து லைஃப்பில் வந்து பிள்ளைங்க என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு இது. எந்த குழந்தைகிட்டையுமே எல்லா குழந்தைங்கக்கிட்டையுமே ஒரு டேலண்ட் இருக்கும். எல்லாமே எல்லா குழந்தைக்கும் வராது. ஸோ அதனால் குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம வந்து இந்த கம்பேர் பண்ணுறது, நம்ம பிள்ளை வந்து இதாக இருக்கணும், நம்ம பிள்ளை தான் வந்துட்டு இதை கற்றுக்கிட்டா உடனே வந்து எக்ஸ்பர்ட் ஆகிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது. இங்கே பாருங்கள் எப்படி அவன் பெரியவன் மடியில் சின்னவன் படுத்துக்கிட்டு எப்படி பண்ணுறான் பாருங்கள். இந்த மாதிரிலாம் கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணானுங்க. நான் இவனுங்க பின்னாலேயே கயாக்கிங் பார்த்துக்கிட்டு அப்படியே நானும் கயாக் பண்ணிக்கிட்டு அப்பப்போ வீடியோ எடுத்துகிட்டு ஒரு சில பிடிச்சதெல்லாம் நான் வீடியோ எடுத்தேங்க தம்பிங்களா. அதே மாதிரி குழந்தைங்களில் வந்து 3 குழந்தைங்களுமே ரொம்ப வித்தியாசமாக இருப்பாங்க. என் குழந்தைங்க 3 பேருமே ரொம்ப வித்தியாசம். கேரக்டர் வைஸும் சரி, அவனுங்க ஸ்கில்ஸ் வைஸும் சரி, படிப்பு வைஸும் சரி, 3 பேரும் 3 விதமாக தான் இருப்பாங்க. ஸோ வந்துட்டு யூ ஜஸ்ட் எம்ப்ரேஸ் வாட் யூ ஆர் கிவன் அண்ட் ஜஸ்ட் லிவ் யுவர் லைஃப். அதுதாங்க ரொம்ப முக்கியம். ஆஸ் ஃபார் அஸ் தட் கோஸ், நம்ம வந்து அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம இருக்கிறோமா அப்படின்றது வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியம். அதை வந்து ரொம்ப நம்ம கற்றுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். Stand, don't fall forward. How much fun you're having? Go ahead. Not much. இவ்வளோ தூரம் பெரியவன் அவனுக்கு எல்லாம் பண்ணி சுற்றி வரும்போது ஹவு மச் ஃபன் யூ ஆர் ஹேவிங் அப்படின்னு கேட்குறான். ஈவன் நாட் மச் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக உக்காந்துட்டு வரான் பார்த்தீங்களா. அதுதான் குழந்தைங்க. அதை வந்து தப்பாகவும் நம்ம நினச்சிக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே தங்கங்களா, இதோட இந்த விலாகை நான் முடிச்சுக்க போகிறேன். உங்களை இன்னொரு நல்ல விலாகில் பார்க்குறேன். அது வரைக்கும்
Keep on shining, keep on smiling, be well, stay well, and enjoy. Bye. Can see your dog.